ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேக்ஷாவாலால இருந்து ஒரு வட்டா கொடுக்கல, பாபிக்யூ கொடுத்துருக்காங்க, ஹோம்மேட் பாபிக்யூ. இப்போது தேக்ஷாவாலாலேருந்து இது நமக்கு வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம இது வரைக்கும் எந்த ரெஸ்டாரண்ட்டும் வந்து இதை ட்ரை பண்ணல இந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இது லைக் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சில் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வீக்கெண்டாக இருக்கட்டும், ஒரு பிக்னிக் போகிறது, அப்புறம் ஒரு பார்ட்டி, அந்த மாதிரி வந்து வீட்லேயே நீங்கள் ஒரு ஃபன் பண்ணணும், வெளியே போய் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது, பட் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். ஏன் இது தரமான சம்பவமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து 1 kgக்கு வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி 4 வெரைட்டி ஆஃப் பாபிக்கு கொடுத்துருக்காங்க. இது 1 kgன்றது தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். லைக் வந்து இது மாதிரி ஒரு சைட் டிஷ்ன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து இதில் இன்னும் என்ன இன்னோவேட் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க இதிலே மைனஸ் கொடுத்துட்றாங்க. எல்லாமே ஒரு பாபிக்யூவில் என்னென்ன கொடுப்பாங்களோ, நீங்கள் ஒரு ஃபுல் சிக்கன் வாங்க எவ்வளோ இருக்கும், இப்போ ஒரு 400 to 600 kg இருக்குமா, அது கிராம் இருக்குமா, 400 to 600 கிராம் இருக்கும். ஸோ அது மைனஸ் கொடுத்தா அது ஒரு 400 rupees இருக்கும். ஸோ அதை குக் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் 1 kg ஆஃப் அந்த மீட்டே கொடுத்துருக்காங்க நம்மகிட்ட. ஸோ மீட்டில் சிக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிக்கன் வந்து நம்ம இது எப்படி குக் ஆகும், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சிக்கன் எப்படி இதில் குக் ஆக போகுது, இதை எப்படி இந்த கோலில் வந்து எப்படி இதில் செட்டப் பண்ண போகிறோம், அண்ட் ரெண்டாவது வந்து இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, இது ஒர்த் ஆஃப் காஸ்ட்டா, இல்லை இவங்க வந்து பில்டப் பண்ணுறாங்களா இதை போட்டு யாருமே பண்ணாத மாதிரி ட்ரை பண்ணுன்றதுக்காக, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அலசி ஆராய போகிறோம். ஸோ இந்த தேக்ஷாவாலா இவங்க வந்து பிரியாணிக்கு தான் ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலி உங்களோட பிரியாணி வீடியோ அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நான் ட்ரை பண்ணிட்டேன் பர்சனலாக. பட் ஆனால் உங்களுக்கும் நான் பண்ணணும், நான் சீக்கிரமாக நான் அதை பண்ணுறேன். அண்ட் ரெண்டாவது இவங்க வந்து இதை ஹலால் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, பேக்கிங்கே வந்து தரமான சம்பவமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து பிரியாணிக்கு தான் இவங்க ஃபேமஸ் வந்து தேக்ஷாவாலா. ஸோ இவங்க வந்து இந்த பாபிக்யூன்ற பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சரி, நான் ரொம்ப பேசிகிட்டு இருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இது வந்து அடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை பிரிப்போம். ஸோ இந்த பாக்ஸில் இவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கண்டெய்னராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, இது சைடில் வச்சுறேன். இது வந்து சிக்கன் தந்தூரி, அப்புறம் வந்து இது வந்து மலாய் பெப்பர் சிக்கன் விங். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ அழிஞ்சிருக்கு, இது என்னென்னு தெரியலையே. சரி, இது ஏதோ ஒரு சிக்கன் தான், ஆனால் போன்லெஸ்ன்னு போட்டிருக்கு. ரெண்டாவது என்னென்னு தெரியலையே, இது என்னன்னு பார்த்து சொல்கிறேன். நம்ம கொடுத்துருக்காங்க, வெள்ளை கலரில் இருக்குது, மைனஸ் கிடையாதுண்ணா. ஸ்வீட்டாக இருக்குமோ, ஸ்வீட் மாதிரி தான் இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம் கடைசியாக. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மைனஸ் கொடுத்துருக்காங்க, 1 மைனஸ் இங்கே இருக்குது. அப்புறம் ஏதோ ஒரு சட்னி கொடுத்துருக்காங்க, அண்டு இன்னொன்று கூட இருக்குது. ஓகே, இது கூட பேர் அழிஞ்சிருக்கு, என்னன்னு தெரியல, சிக்கன், ஆனால் இதுவும் போன்லெஸ் தான் போட்டிருக்கு. ஸோ இந்த 4 பாக்ஸ் இருக்குங்க, இந்த 4 பாக்ஸ். ஓகே, இந்த 4 பாக்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை எப்படி அந்த இதில் போய் செட் பண்ணி பண்ண போகிறோன்றத, இந்த பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். ஸோ இதை எப்படி நம்ம இந்த பாபிக்யூ செட்டப்பில் பண்ண போகிறோன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கப்புன்னு ஓரமாக வச்சுட்டு ஸோ இதில் என்ன இருக்குது இந்த டப்பாவில், தீபாவளி பட்டாசு மாதிரி இருக்குது இந்த டப்பா. ஸோ இந்த டப்பாவில் என்ன இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த டப்பாவை பிரிக்க போகிறோம். இதில் என்ன இருக்குன்றதை நான் சொல்ல போகிறேன். ஓகே, எதுக்கு இதை மாடியில் வச்சு பண்ணியிருக்கேன்னா, இது ரொம்ப புகை வரும்ல, அதனால் இது மாடியில். வாவ், இவங்க இதுக்கு ஒரு விசிறி கொடுத்துருக்காங்க. தென்றல் வந்து தீண்டும் போது செம்மையாக இருக்குது. இதுக்கு வந்து அந்த விசிறுவாங்கல்ல, அதுக்காக நம்ம வெளியே போய் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இது பண்ணிவிட்டு, இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, குறிப்பு சீட்டு, இது என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அது ஒரு பெரிய ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அது நம்ம எப்படியா இருந்தாலும் இது கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கை படிக்க போகிறது கிடையாது, எப்படியா இருந்தாலும் நம்ம ஓன் ரிஸ்க் தான் எடுக்க போகிறோம். ஸோ நம்ம அதை எடுத்துடலாம். ஸோ இது ஓரமாக இருக்கட்டும். ஸோ இதில் வேறு என்ன எடுத்துருக்குன்னா, இந்த விசிறி. ஓஹோ, அது கம்பிப்பா, அது. வாவ்,
இது ஒரு கம்பி இது ஆக்சுவலி அந்த பாபிக்கு அந்த இதில் இது மேலே வந்து கிரில் பண்ணுறதுக்காக இவங்க வச்சுருக்காங்க. ஒரு நல்ல சம்பவம் தான் இது கூட. ஓகே, அதோ இது வந்து அந்த ஆயில். ஸோ இந்த ஆயில் வந்து அந்த இது மேலே ப்ரஷ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தான். அப்போ இதுக்கு இப்போது இது வந்து அந்த பற்ற வைப்பாங்கல்ல, அந்த கோல் நம்ம இதில் கற்பூரம் வச்சு பற்ற வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஈஸியாக பற்றிக்கிறதுன்றதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பர் கான்செப்ட் ஆக்சுவலி. இவங்க எதுவுமே வெளியே போய் நீ கஷ்டப்படாதப்பா, எல்லாத்தையும் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து இது இப்போ 3 ஐட்டம் இருக்கா. அப்புறம் வந்து கோல் கொடுத்துருக்காங்க, அந்த கறி இதுவும் வாங்குறதுக்கு அலையணும். ஸோ இதுவும் கொடுத்துட்டாங்க. இது நல்லா வெயிட்டாக இருக்குப்பா, இதுவே எப்படியும் 1 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. கோல் கூட சூப்பராக தான் இருக்குது, சாப்பிட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்ற. அப்புறம் இதுக்கு வந்து அந்த இதில் குத்தி கிரில் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு ஸ்டிக்கு. ஸோ இந்த ஸ்டிக்கு தான் வந்து இந்த ஸ்டிக் வந்து குத்தி கிரில் பண்ணுறதுக்கு. அப்புறம் இடுக்கி நம்ம இது என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஐயோ மறந்து போச்சு, இது என்னன்னு தெரிலப்பா, இது பேர் என்னது, அது போடவே இல்லையா அதில். சரி, இந்த இடுக்கி தான் வந்து நான் இடுக்கினே சொல்கிறேன். இது வந்து இந்த கோல் எடுத்து வைக்கிறதுக்கு, அப்புறம் அந்த சிக்கன் எடுத்து அதில் கிரில்லில் வைக்கிறதுக்கு, அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். சுட்டுக்காமல் வேலை செய்கிறதுக்கு. க்ளவுலாம் நம்ம போட மாட்டோம். ஸோ அதுக்காக இது. ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான். அண்ட் 2வது ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ப்ரெஷ்ஷு எதுக்குன்னா, அந்த எண்ணெயில் தொட்டு அந்த இதில் அப்ளை பண்ணுவாங்கள்ல சிக்கனில். ஸோ அதுக்கு இந்த ப்ரெஷ்ஷு ஒரு சூப்பரான இது. நீங்கள் இது ஒரு வாட்டி வாங்கிட்டீங்கன்னா நீங்களே வீட்டிலே பாபிக்யூ பண்ணிடலாம். அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. தீப்பொடி கொண்டு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வேறு எங்கேயும் இது கிடையாது, புளிமார்க் கிடையாது, இது ஏதோ சிங்கமாக இருக்குப்பா, இது ராஜா. ஸோ நைஸ். ஸோ அதுக்கப்புறம் சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து அந்த கறியை கொட்டி நம்ம பற்ற வச்சு அது புகையை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இதை மேலே வச்சு கிரில் பண்ண போகிறோம். சரி வாங்க நம்ம ஸ்டெப்பாக உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து எதுக்குன்னா, இது மூடுறதுக்கு கிடையாது, இது கீழே வச்சு இப்படி பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த அட்டையில், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த அட்டை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதை இப்படி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க ஒன்று போய் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஃபாயில் கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க, தட் மீன் அந்த கிரில் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து இப்போ இதை எம்டி கண்டெய்னரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோல் எடுத்து வச்சுக்கலாம். இது தெரியுதாடா? ஸோ இது கோலில் தானே எடுக்கணும், அதுக்காக அப்பா மாட்டுக்கால் மாதிரி இருக்கு. ஐயோ. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒரு 2 இது டீசெண்டாக இருக்கணுன்றதுக்காக 2 வைக்கிறேன். அப்புறமேட்டு அள்ளி கொட்டிடுறேன் நான், கவலைப்படாதீங்க. நைஸ். ஸோ இப்போ இது கறி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தானே மூட்டுவாங்க. ஸோ எடுத்த உடனே நம்ம ஹெவியாக போட்டுறக்கூடாதுன்றதுக்காக ஃபஸ்ட்டு அந்த கற்பூரம் மாதிரி உள்ளதை ஒரு 2 வச்சிட்டேன். மண்ணெண்ணெய் வாட வருது, என்ன கருமனே தெரியலையே. இது யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்கப்பா, அதை வெள்ளை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா. இது எப்படி பற்ற வைக்கணும்னா, இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு, ஐயோ அமர்ந்துருச்சு. சூப்பராக அந்த பட்டாசு மாதிரி அது அப்படியே சூப்பராக பற்றிக்குது. கிட்டத்தட்ட அந்த பட்டாசு ஸ்மெல்லு தான் வருது. நைஸ். சூப்பர். நம்ம இந்த கறியெல்லாம் எடுத்து சுற்றி போட்டு வைப்போம். மண்டை சைஸாக இருக்குது. இது எப்படி இது பண்ணுறது? துஷ்மன் சின்ன சின்னதாக கொடுக்கக்கூடாதாடா? பட் ஓகே.
நல்ல வாசனை வருது, என்ன வாசனைன்னு தெரியல. ஐயோ அமர்ந்துருச்சு. இருங்க வரேன். That's nice. Good. Super. கொஞ்சம் கறி இருக்குது, தேவைப்பட்ட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கறியை போட்டு இது ஸ்லோவாக இது இப்படியே பண்ணோன்னா அது அப்படியே அந்த தீ பரவும். கிருட்டு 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 கிருட்டு. இப்போ இது வந்து இன்னும் இதுவாகிட்டுருக்கு. இது வந்து கப்பான்னு நல்லா எரியுது. இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு ஒன்றோட ஒவ்வொரு கோலோடையும். ஸோ இது ஃபுல்லாக நல்லா நெருப்பு ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து முடியோ. என்னப்பா அது பட்டாசு மாதிரி வருது. இது ஒரு ஈவினிங் டைமில் சில் பண்ணும்போது, ஸோ அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து இது செம்ம மாசாக இருக்கும். ஸோ வீக்கெண்டு எங்கேயாவது வெளியே போகிறீங்க, எங்கேயாவது ஒரு பிக்னிக் மாதிரி உள்ள ஒரு ஏரியாவில் போயிட்டு உட்காந்து ட்ரை பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த கிட்டு வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த திங்ஸுமே வெளியே வாங்கி போய் தேட தேவையில்ல, எல்லாமே கொடுத்துட்டாங்க அதில் A to Z. உங்கள் வேலை வந்து இது கரெக்டாக பற்ற வச்சு இது மேலே அந்த சிக்கனை வைக்கிறது தான் உங்கள் வேலை. அது ஆக்சுவலி ஈஸியாக தான் பற்றிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எப்படி சொல்கிறது, ஒரு நல்லா சூப்பராக பிடிக்குது ஆக்சுவலி அந்த கங்கு. இது விசிறிக்கிட்டே இருக்கணும். எஸ், அப்போ தான் பரவுது. இந்த மெரினா பீச்சில் அந்த இது பண்ணுவாங்கல்ல, சோளம் சுற்றும் போது பறக்குமே, அந்த மாதிரி வருது நெருப்பு ஆக்சுவலி. அதுலேயும் கறி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. அந்த நமக்கு எக்ஸாக்டாக என்ன தேவையோ அந்த அந்த கோல் வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா எரிஞ்சு பக்காவாக இருக்குது. வந்து இப்போது நமக்கு தேவையான அந்த அளவுக்கு இதுவாகிடுச்சு. ஸோ இப்போ இந்த க்ரில்லை வந்து இது மேலே நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். செம்ம சூடாக இருக்குது ஆக்சுவலி. பாவம் அந்த க்ரில்லில் உட்காந்து வேலை செய்கிறவங்கலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து நான் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். நீ நவுத்திக்கடா, என்னால் நவர முடியாது, எனக்கு கை சுடுது இது. ஸோ இது ஏதோ ஒரு டைப் ஆஃப் மேரினேட்டட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ஏதோ போன்லெஸ்ஸு. ஸோ நான் இப்போ அதுதான் ட்ரை பண்ணுறேன். எல்லாத்துலேயும் ஒரு 2 பீஸ் சும்மா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது, அந்த மசாலா வாசனை அல்டிமேட்டாக இருக்குது.
தாறுமாறு தக்காளி சோறு. ஸோ இந்த பாக்ஸு திக்ஷா பிரியாணி. ஸோ இது வந்து அந்த புதினா ஸ்டைலில் இருக்குது. இதுவும் போன்லெஸ் தான். வாவ், அது எடுக்கவே ஆசையாக இருக்குது, எடுத்து வைக்கிறது. ஏய், நான் கூப்பிட்றேன்டா, ஒரு 5 minutesல கூப்பிட்றேன். சரி, க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு மட்டும் வச்சுக்கோ ஃபோக்கஸு, வேறு எதுக்கும் வைக்க வேண்டாம். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மலாய் பெப்பர் சிக்கன் விங். ஓகே, நான் ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் அந்த விங் வந்து ஒரு பீஸ் பரவாயில்ல. விங்னா வந்து சும்மா அந்த கட் பண்ணி வைப்பாங்கன்னு பார்த்தேன். இது நல்லா சூப்பராக அந்த ஒரு ஃபுல் சைஸ் ஆஃப் விங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலி அது. ஸோ 2 இது பிரிச்சாச்சு. அப்புறம் வந்து சிக்கன் தந்தூரி. ஸோ அது வேகிற சத்தம் கேட்குது, சக்க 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 சக்கன்னு. ஸோ இது வந்து தெரியுதா? ஸோ இது சிக்கன் தந்தூரி. ஸோ இது வந்து லெக் பீஸு. ஸோ லெக் பீஸ் வந்து 3 பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒன்று மட்டும் ட்ரை பண்ணுவோம், தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து கசங்கி போயிடுச்சுன்னா. இது நல்லா வந்துச்சுன்னா அடுத்த ரவுண்டில் நம்ம நல்லா ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் வேகுது. ஆவி பறக்குது. நைஸ். ஸோ இந்த ஃப்ளேம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அது நல்லா பிடிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து குக் நல்லா ஆகும். ஸோ வந்து சத்தம் கேட்குதா, சும்மா கிராக்கர்ஸ் சவுண்டு மாதிரி. ஸோ நல்லா அந்த கோல் வந்து நல்லா பிடிச்சிச்சின்னா ஆக்சுவலி ஒரு நல்ல ஒரு இன்னோவேஷன். ஆக்சுவலி இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் பாபிக்யூ வந்து வீட்டில் ட்ரை பண்ணதே இல்லை, பயப்படுவீங்க அப்படின்னா இது ரொம்ப சேஃபாகவும் இருக்குது. ரொம்ப லைக் வந்து நம்மளை மீறி எதுவும் நடந்துடாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா இது கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து நல்லா குக்காகி வந்துருச்சு. ஸோ இது ப்ராப்பராக குக்காகி வர்றதுக்கு அது ரெடி பண்ணுறதுக்கு டைம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 o'clock ஸ்டார்ட் பண்ணேன். 5 ஒரு 1.5 hours ஆகிடுச்சு எனக்கு. 1.5 hours
ஆமாம் 5 6 2 hours நியர்லி. ஸோ இது ப்ராப்பராக குக் பண்ணி எடுக்கிறது 2 hours ஆகிடுச்சு எனக்கு. அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வீக்கெண்டு ஏதாவது சில் பண்ணணும், ஃபோன்லாம் மறந்துட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்குறேண்ணா. மசாலா அந்த ஃப்ளஷ்ஷை தாண்டி உள்ளே இருக்கும். பரவாயில்ல, குக்காக இருக்காதுன்னு நினச்சேன். டீசெண்டாகவே குக்காக இருக்குது. நம்ம நார்மலாக போய் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. அது ஜூஸியாக வர்றதுக்கு ஒரு வேளை இந்த குக் பண்ணுறதுனால ஜூஸியாக வருதான்னு தெரியல, இல்லை அவங்க மசாலாவால் ஜூஸியாக வருதான்னு தெரியல. பட் நாங்கள் போட்டு தீய விட்டோம். பட் ஆனால் அப்படி இருந்தாலும் உள்ள ஜூஸியாக இருக்குது. அது நல்லாயிருக்கு அந்த விஷயம். ஒரு வேளை பாபிக்யூவே அப்படி தான் இருக்குமான்னு தெரியல. இன்டெப்த் வரைக்கும் நல்லா குக்காக இருக்குது. அந்த வகையில் சூப்பர். ஸோ இது வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. அது ஜூஸியாக வர்றதுக்கு ஒரு வேளை இந்த குக் பண்ணுறதுனால ஜூஸியாக வருதான்னு தெரியல, இல்லை அவங்க மசாலாவால் ஜூஸியாக வருதான்னு தெரியல. பட் நாங்கள் போட்டு தீய விட்டோம். பட் ஆனால் அப்படி இருந்தாலும் உள்ள ஜூஸியாக இருக்குது. அது நல்லாயிருக்கு அந்த விஷயம். ஒரு வேளை பாபிக்யூவே அப்படி தான் இருக்குமான்னு தெரியல. இன்டெப்த் வரைக்கும் நல்லா குக்காக இருக்குது. அந்த வகையில் சூப்பர். மைனஸும் கொடுத்துட்றாங்க. அடடா, மைனஸை மிஸ் பண்ணிட்டேனே. மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் குக் பண்ண பீஸா எல்லாத்தையுமே நான் சாப்பிட்டேன் ஆக்சுவலி. வா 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 வா, ரொம்ப ஜூஸியாக இருக்குது. டீசெண்டாக குக் ஆகிருக்கு. அது ஒரு ப்ளஸ் ஆக்சுவலி. நான் கூட பயந்துட்டு இருந்தேன் எப்படி வரப்போதும்ன்ட்டு. உண்மையிலே ஒரு ஜைத்தூன்
ஒரு பாம் ஷோரில் போயிட்டு ஒரு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் தான் இருக்குது ஆக்சுவலி. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான இன்னோவேஷன் வேறு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல்லை தட்டி விட்ருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் இப்போ நாங்கள் குக் பண்ண 6 பீஸை தாண்டி இன்னும் வந்து 2 இன்னும் ஒரு 14 பீஸ் மீதி இருக்குது. 20 பீஸ் வரும் போல் இருக்குது. ஸோ நைஸ். ஸோ அவ்வளோதான். பாய்.